பொவிக்கி வந்த கமெண்ட்ஸ். ராகுல் பிரேம்குமார் சார், தேங்க்யூ ஃபார் ஆல் வியூவர்ஸ். இன்றைக்கி பெப்பர் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பெப்பர் சிக்கனுக்கு 3 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, பட்டை கொஞ்சோண்டு. இதை தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். சிக்கன் 200 கிராம்ஸ் எடுத்துருக்கேன். அதுக்கு இது தாளிக்கிறதுக்கு ஜீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம், பூண்டு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடி நல்லா கனமாக உள்ள இரும்பு சட்டியை வச்சுட்டு நம்ம இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணலாம். ரொம்ப ரோஸ்ட் ஆக்க வேண்டியதில்லை. சூடு அந்த கலர் மாறு அளவுக்கு ஆனால் போதும். இந்த அளவுக்கு வறுத்தோம்னா போதும். நல்லா ஸ்மெல் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனோன்னா போதும். நிறுத்திட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸ் ஆக்கிடலாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்து ஆக வச்சுட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் பொடியாக்கிக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இரும்பு சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சோன்னே ஜீரகம் போட்டு காய்ச்சோம். ஜீரகம் பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை, பச்சை மிளகா, அடுத்து பூண்டு, சின்ன வெங்காயம், வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ராஸ்மல் போனோன்னே சிக்கனை ஆட் பண்ணிடலாம். சிக்கன் நம்ம தண்ணி விட வேண்டாம். சிக்கன்லேயே தண்ணி விடும், அதுலேயே வெந்துடும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா நல்லா வெந்துடும். ஏன்னா நான் எலும்பும் சிக்கனும் கலந்து எடுத்துருக்கேன். வெறும் சிக்கன் மட்டும் கறியாக மட்டும் எடுத்தோம்னா நல்லா இருக்காது. அதனால எலும்பும் சிக்கனும் கலந்து எடுத்துருக்கேன். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
எலும்போடு உள்ள சிக்கன் எடுத்துருக்கனால கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மூடி விட்டுருவோம். நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பெப்பர் போட்டுக்கலாம். வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றினோன்னா நம்ம இந்த மிளகு தூளை போட்டுடலாம். பெப்பர் சிக்கன் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம தக்காளி ரசம் வச்சுட்டு இந்த பெப்பர் சிக்கனை தொட்டு சாப்பிட்டோம்னா செம காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எம்மி கிரேவியோடு எடுத்துட்டோம்னா நம்ம ரசம் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட செம்மையாக இருக்கும். இன்னும் நல்லா ட்ரை ஆகணும்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்து நல்லா ட்ரை ஆகி எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லணும். நம்ம பெப்பர் சிக்கன் நல்லா ரெடி ஆயிடுச்சுப்பா. சிக்கன்லாம் நல்லா குக் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி தக்காளி ரசம் வச்சு பெப்பர் சிக்கன் செஞ்சுருக்கேன். அதனால் நான் இதோட இப்படியே இந்த செமி கிரேவியோடவே எடுத்துடுறேன். நீங்கள் வந்து சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பவுலுக்கு மாற்றிட்டேன். லைட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிக்கலாம். அவ்வளோதான், நம்ம பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோஸ் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.